வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் இணைந்து கொள்பவள் நகுலா சிவநாதன். உறைபனி. உறைகின்ற வெண்பனியே கொட்டுகிறாய், உணர்வாக உள்ளமதை சிண்டுகிறாய். உறைகின்ற வெண்பனியே கொட்டுகிறாய், உணர்வாக உள்ளமதை சீண்டுகிறாய். விறப்பாக உடலுந்தான் இருக்கிறது, விண்ணதிர மழையாக பொழிகின்றாய். விண்ணதிர மழையாக பொழிகின்றாய். கரையாக மண்மீது வெண்பட்டு நீ, கரையாக மண்மீது வெண்பட்டு நீ, கலையாக உன் விழுகை அழகுதான். நிறைகின்ற நீரையே கட்டியாக்கி, நிறைவாக உறைகின்றாய் புவி மேலே. நிறைகின்ற நீரையே கட்டியாக்கி, நிறைவாக உறைகின்றாய் புவி மேலே. பனியாக பொழிகின்ற தண்ணீரே, பகலவனின் அருளாலே திண்மமாய் நீ. உருகுகின்ற உன்னெழிலே அழகு, உருகுகின்ற உன் எழிலே அழகு. உழவர்க்கு செழிப்பாகும் உன்னீரின் வருகை, உழவர்க்கு செழிப்பாகும் உன்னீரின் வருகை. மண்மீது மழைத்துளியாய் பூம்பனியே, மண்மீது மழைத்துளியாய் பூம்பனியே. மாறுகின்ற காலத்தில் மகிழ்வாய் நீ, மாறுகின்ற காலத்தில் மகிழ்வாய் நீ. தன்னொளியும் குறையும் இந்த மாதம், தன்னொளியும் குறையும் இந்த மாதம். தருக்களும் குறைக்குமே இலகளைத்தானே, தருக்களும் குறைக்குமே இலகளைத்தானே. நன்றி, வணக்கம்.